Hi viewers, this is Kutti Locks. ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வாட்டர் ஹீட்டர் செகண்ட் சேல் பற்றி பார்க்க போகிறோம். இது இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வாட்டர் ஹீட்டர் தான் எலக்ட்ரிக் இன்ஸ்டன்டேனியஸ் வாட்டர் ஹீட்டர். ஓகேவா, இதோட மாடல் வந்து மெஜஸ்டி மாடல், பஜாஜ் கம்பெனி. பஜாஜ் மெஜஸ்டி அதுதான் வந்து இதோட கம்பெனி அண்ட் மாடல் நேமு. ஓகேவா, இது பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் வந்து மேட் பண்ணியிருக்காங்க, மேட் இன் இந்தியா தான். இதோட கெப்பாசிட்டி வந்து 1 லிட்டர். இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்டேனியஸ் வாட்டர் ஹீட்டர். அதனால் நீங்கள் எப்போ வந்து ஹீட்டர் யூஸ் பண்ணுமோ ஜஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உடனே இன்ஸ்டண்ட்டாக ஹீட் பண்ணி கொடுத்துரும். இது வந்து ரொம்பவே அட்வான்ஸ்டு மாடல். பார்த்திங்கன்னா இதில் ட்ரிபிள் சேஃப்டி இருக்குது. தெர்மோஸ்டாட்டு, தெர்மல் கட் அவுட் இருக்குது, ஃபியூசிபிள் ப்ளக் இருக்குது. ஓகேவா, அதுக்கப்புறம் இதில் வந்து கட் ஆஃப் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா வெறும் 2000 ரூபாய் தான். ரொம்பவே கம்மியான விலை. நீங்கள் புதுசாக வாங்குறதா இருந்தால் எப்படியும் 3500-4000 இருக்கும். உங்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க எங்களோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட்டில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போல் பல சுவாரஸ்யமான செகண்ட் சேல் பற்றின பொருளை அடுத்தடுத்த வீடியோவில் போட இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.